வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயத்திற்கான இலவச பயிற்சி வகுப்பு மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் வேளாண்மை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதிக முட்டையிடக்கூடிய கைராளி கோழியை பத்தியோ BV380 கோழி பத்தி தாங்க பார்க்க போறோம். நிறைய நம்ம வியூவர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த கேள்விகளை கேட்டிருக்காங்க. இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசங்கள்லாம் என்னங்கிற மாதிரி நிச்சயமா இந்த காணொலி அதற்கான விடையை உங்களுக்கு கொடுக்கோங்க. இந்த ரெண்டு கோழி இனங்களுமே பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் பெரிய லெவலில் வளர்க்கப்படக்கூடிய கோழி இனங்களாக இருக்குங்க. இருக்கிறதுலே அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோழி இனங்களுமே கேரளாவில் அதிக லெவலில் வளர்க்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த PV380ங்கிற ரகம் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க இருக்கும், ப்ரௌன் கலரில் தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப்ரிட் வகையை சேர்ந்த ஒரு இனங்க. இதே கைராளி கோழி 100% கைராளி கோழி இனங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி கருப்பு கலர்ல தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இதுலேயே பழுப்பு நிறம், வெள்ளை நிறம்னு கிட்டத்தட்ட ஒரு 4 வகையான நிறம் கொண்ட கோழி இனங்கள் இருக்குங்க. இந்த கைராளி கோழி இனங்கள் பார்த்தீங்கன்னா வீரியரக நாட்டுக்கோழி இனங்கள்ங்க. அதாவது பல்வேறு வகையான நாட்டுக்கோழி இனங்களோட சில வெளிநாட்டு இனங்களை சேர்த்து உருவாக்கப்பட்ட இனம் தான் பார்த்தீங்கன்னா இந்த கைராளி கோழி இனங்கள். கிட்டத்தட்ட 9 இனங்களை சேர்த்து தான் இந்த கைராளி கோழி இனங்கள் உருவாக்கப்பட்டிருக்கு. இதில் 7 பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி இனங்கள்ங்க. 2 பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோலாபோ ஒயிட் லெகானையும் சேர்த்திருக்காங்க அதிக முட்டை விடுறதுக்காக. இந்த கைராளி கோழியை பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கக்கூடிய கால்நடை பல்கலைக்கழகங்களால் உருவாக்கப்பட்ட கோழி இனங்கள்ங்க. இதே பார்த்தீங்கன்னா இந்த PV380ங்கிற ரகம் பார்த்தீங்கன்னா பூனேல இருக்கக்கூடிய R&D ஆஃப் வெங்கடேஸ்வரா ரிசர்ச் அண்ட் பிரீடிங் ஃபார்ம்லாம் உருவாக்குனாங்க. வருஷத்துக்கு எவ்வளவு முட்டைகள் இடம்னு கேட்டீங்கன்னா கைராளி கோழி இனங்கள் பார்த்தீங்கன்னா 230 இருந்து 250 முட்டைகள் வரைக்கும் இடக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடியனால பார்த்தீங்கன்னா 230 இருந்து 250 நான் கொடுத்துருக்கேன். இதே PV380ங்கிற ரகம் பார்த்தீங்கன்னா 280 இருந்து 300 முட்டைகள் வரைக்கும் இடக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இது 20வது வாரத்திலே பார்த்தீங்கன்னா முட்டையிட ஆரம்பிச்சுன்னா 300 முட்டைகள் வரைக்கும் சரளமாக இடக்கூடியது. இதே பார்த்தீங்கன்னா 25 வாரம் வரைக்கும் ஆயிடுச்சுன்னா 280 முட்டைகள் வரைக்கும் இடக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இந்த ரெண்டு கோழி இனங்களோட முட்டைகள் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறமாக தான் இருக்கும். ஆனால் கைராளி கோழி இனங்களோட முட்டை பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டைகளை போல சிறுசா இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த PV380 கோழி முட்டைகள் பார்த்தீங்கன்னா பாய்லர் கோழி முட்டைகளை போல பெருசா இருக்கும். ஆனால் பழுப்பு நிறமா இருக்குங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த PV380 முட்டைகள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்குறதுக்கு தயங்குவாங்க. இதை மக்கள் மத்தியில கொண்டு சென்று சேர்க்கறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் பார்த்தீங்கன்னா விஷயம் தெரிஞ்சுன்னா இந்த PV380 முட்டைகளும் அதிக லெவலில் வாங்குவாங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் கால அவகாசம் தேவைப்படும். அதே போல இந்த கைராளி கோழி இனங்கள் எப்போ முட்டையிட ஆரம்பிக்கும்னா 165 நாள்ல முட்டையிட ஆரம்பிக்குங்க. இதே PV380 ரகம் பார்த்தீங்கன்னா 140 நாள்ல இருந்து 160 நாளுக்குள்ளேயே முட்டையிட ஆரம்பிச்சிடும். அதிகம் முட்டையிடக்கூடிய கோழி இனங்கள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமா இது போன்ற கோழி இனங்களை நீங்க வளர்க்கலாம். அப்ப இந்த ரெண்டு வகையான இனங்களோட கோழி குஞ்சுகள் எங்க கிடைக்கும்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்தியன் மார்ட் போன்ற பெரிய தளங்கள் மூலம் பாத்தீங்கன்னா உங்கள் அருகில் இருக்கக்கூடிய நிறைய பண்ணையாளர்களை தொடர்பு கொண்டு நீங்க வாங்கலாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கால்நடை பல்கலைக்கழகங்களை தொடர்பு கொண்டு கூட நீங்க வாங்க முயற்சி செய்யலாம். இந்த காணொலி வேலை இந்த ரெண்டு கோழி இனங்களை பத்தியே இருக்கக்கூடிய எண்ணற்ற மறைமுகமான தகவல்களை நீங்க தெரிஞ்சிருப்பேன். நானும் இது போன்ற புது தகவல்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிறேன். நம்ம தமிழ் வேளாண்மை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலிக்கு லைக் பண்ணுங்க. வேளாண் தகவல்கள் தொடரும். நன்றி.